என்னடி இது உள்ள வரும்போதே வாழைப்பழ தோல்லாம் என்ன வீடெல்லாம் பிசு பிசுன்னு இருக்கு ஒரு மாதிரி. இதுவா தூங்கி எழுந்துச்சு கண்ணாடியில் போய் என்னை பார்த்தா என் முடி என்னை ஏன்டி இப்படி சாவடிக்கிற அப்படின்னு கேட்குற மாதிரியே இருந்துச்சு. அவ்வளோ ட்ரையாக அவ்வளோ ஃப்ரிஸியாக இருந்துச்சு. சுத்தமாக உயிரே இல்லாத மாதிரி இருந்துச்சு. உன் குழந்தைங்கள நீ கேர் எடுத்துக்கிற ஓகே, அதுக்காக என்ன மறந்துடுவியா அப்படின்னு என்னை கேட்ட மாதிரியே இருந்துச்சு. ஸோ நான் நெட்டில் பார்த்தப்போ இந்த பனானா மாஸ்க் தான் நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க ஃப்ரிஸி ஹேருக்கு. அதனால என்னோடய ஹேரில் வந்து நான் இதை போட்டுட்ருக்கேன். ஹேர் கேர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு வீட்டையே நாசம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ. குழந்தைங்களாம் இருக்குது வீட்டில், ஞாபகம் வச்சுக்கோ. பாவா என்னம்மா இதெல்லாம் போட்டுட்ருக்காது, ஸ்மெல் வரும். இதை போடு. இது வந்து எங்கள் அண்ணன் பொண்ணு எனக்கு கொடுத்தா. இது சூப்பராக இருக்கும், இதை போடு. என்னோட ப்ராப்ளம்காக எங்கள் அத்தை எனக்கு கொடுத்தது டவ்வோட 10-in-1 டீப் ரிப்பேர் ட்ரீட்மெண்ட் மாஸ்க். இதில் 8% பயோ ப்ரோட்டீன் ஃபியூஷன் இருக்கிறதுனால நம்மளுக்கு டீப்பாக பெனிட்ரேட் ஆகி நல்லா நரிஷ் பண்ணி நம்மளுக்கு நல்ல ஹெல்தி ஸ்மூதி அண்ட் சில்கி ஹேர் கொடுக்குது. இதனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃப்ரிஸ்ஸை ரெடியூஸ் பண்ணுது, ஹேரை டீடாங்கிள் பண்ணி நம்மளோட ஸ்பிளிட் எண்ட்ஸை ப்ரிவென்ட் பண்ணி ஹேரை ஸ்ட்ராங் ஆக்கி நம்ம ஹேரை நல்லா பவுன்ஸியாக காட்டுது. ஜஸ்ட் அந்த மாஸ்கோட ஹேர் அப்ளை பண்ணி ஒரு 10 to 15 minutes கழிச்சு ஹேர் வாஷ் பண்ணிட்டேன். ஹேர் வாஷ்க்கு அப்புறம் என்னோட முடி ரொம்ப சில்கியாக ஸ்மூத்தாக சூப்பராக இருந்துச்சு. இதோட பெஸ்ட் பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்ஸ் ஃப்ரீ ஃப்ரம் பேரபன், சல்ஃபேட் அண்ட் டை. ஆல்சோ இது பீட்டா சர்டிஃபைடும் கூட. இந்த ப்ராடக்ட் பர்பிள் அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லைனா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த QR கோட் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். திஸ் இஸ் மை பிஃபோர் ஆஃப்டர் லுக். அண்ட் என்னோட கூப்பன் கோட் DHMBHA25 யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ளாட் 25% ஆஃபில் 187 rupeesக்கே நீங்கள் பர்பிளில் இந்த ப்ராடக்ட் வாங்கிக்கலாம்.